லஞ்ச் டயட். ஸோ இதை பார்க்குறதுக்கு ஏதோ ரைஸு ஏதோ கூட்டு மாதிரி இருக்கும். பட் இது ஒன்றும் இல்லை. 3 ஹோல் எக்கு, ஒரு ½ பீட்ரூட்டு, ஒரு ஃபுல் கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மிளகா, அதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். 70% ஆஃப் மீலை இதுவே உங்களுக்கு கவர் பண்ணிடும். கொஞ்சம் கார்புக்கு 2 சப்பாத்தி. வெறும் இதாக சாப்பிட்டா கொஞ்சம் ஃபில்லிங்காக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த 2 சப்பாத்தியை வச்சு இதை மெயின் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா லஞ்சு ஃபில்லிங்காக இருந்த மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ப்ரோட்டீன், கார்பு, ஃபைபர் எல்லாமே கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இதுதான் இன்றைக்கான லஞ்ச் டயட்.